ப்ரோ ஃபஸ்ட்டு கேலரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வீடியோஸ் ஆப்ஷன் போனீங்கன்னா வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்ச பாட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி பாட்டை ஷேர் கொடுத்தீங்கன்னா கீழே பாருங்கள், உங்களுக்கு ஷேர் ஆப்ஷனில் வந்து எக்ஸ்ட்ராக்ட் ஆடியோ ரிங்டோன் மேக்கர் அதை கொடுத்தீங்கன்னா அதுக்குள்ளே ஓப்பன் ஆகிடும். அப்படியே லோட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஆப்ஷன்லேயே நம்மளது வந்து பாட்டு நின்றோம். அதை நீங்கள் டேப் பண்ணிங்கன்னா கீழே கிளிப்புன்னு இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா நீங்கள் க்ராப் பண்ணிக்கலாம் எந்த செகண்ட்ஸ் வேணும்னு. அப்புறம் டன் கொடுத்துட்டு திரும்ப மேக் அப்படின்னு இருக்கும் பாருங்கள். அதுலேயே ஆட் பாய்ஸ் மேக்குன்னு இருக்கும் ப்ரோ. இந்த மேக்கை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கரேஜ் பேண்டு காட்டும். கரேஜ் பேண்டுக்கு போனீங்கன்னா பேஜ் இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. இப்போ வரும் பாருங்கள். இப்போ இதில் ஃபஸ்ட்லேயே வந்துடும் நமக்கு டேட்டோட. அதை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஷேருன்னு காட்டும். அந்த ஷேர் கிளிக் பண்ணிங்கன்னா ரிங்டோனு கேட்கும். ரிங்டோன் கண்டினியூ, அவ்வளோதான். ஓகே, அதுக்கு நீங்கள் ஏதாவது பேர் டிஃபால்ட் நேம் செலக்ட் பண்ணிவிட்டு ஆஃப்டர் தட் எக்ஸ்போர்ட். இது வந்து இப்போ நம்ம ஃபோன் செட்டிங்ஸ்க்கே எக்ஸ்போர்ட் ஆகிடும் ப்ரோ. அது ஓகே கொடுத்துருங்க. இப்போ மினிமைஸ் பண்ணிட்டு செட்டிங்ஸ் போயிடுங்க. அதில் போய்ட்டு சவுண்ட் அண்ட் ஹாப்டிக்ஸ் இருக்குது. சவுண்டில் போய்ட்டு ரிங்டோன் கொடுத்தீங்கன்னா நம்ம செலக்ட் பண்ணி வச்ச பாட்டு எல்லாம் வந்துடும். அதில் நியூ கொடுத்தீங்கன்னா இப்போ நம்ம பண்ணது ஸோ அவ்வளோதான். அப்படியே வெளியே வந்துட்டிங்கன்னா ரிங்டோன் செட் ஆகிடும். இதே மாதிரி ஒவ்வொரு இதையும் நீங்கள் வீடியோ மட்டும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா